கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சில நாட்களாக மனித ஆத்மாவிலே காணப்படுகிற மிருக குணம் என்பவைகளை குறித்து நாம் கர்த்தருடைய வேத புஸ்தகத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற ஒரு ரகசியத்தின் தலைப்பு கெர்ச்சிக்கும் சிங்கம். அதாவது ஒரு மனுஷனுடைய ஆத்மாவிலே கெர்ச்சிக்கும் சிங்கத்தினுடைய குணத்தை சத்துருவாகிய பிசாசு கொடுத்தால் அவன் என்ன நடக்கும், அவனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய பரிசுத்தமான கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களோடு இடைபடுவீராக. கர்த்தருடைய வார்த்தைக்கும் ஊழியங்களுக்கும் எங்கள் ஆத்மாவுக்கும் விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அசுத்தத்தின் வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்படட்டும். இயேசு எங்களோடு பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரசங்க வாக்கியமாக பிரசங்கி 3வது அதிகாரம் 18வது வசனம், மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷருடைய நிலைமையை குறித்து என் உள்ளத்திலே எண்ணினேன் என்று பிரசங்கி சொல்லுகிறார். இந்த பிரசங்கியினுடைய வார்த்தையின் அடிப்படையில் பார்த்தால், ஒரு மனுஷன் அல்லது மனிதருடைய கூட்டம் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறோம் என்பதே அவர்களுக்கு தெரியாது. இந்த மிருக குணம் நமக்குள்ளே வருவதே நமக்கு தெரியாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஒரு மனுஷனை மிருகமாய் பார்க்க முடியும். ஆகவே மனுஷன் மிருகமாய் இருந்தால் பரலோகத்தில் வர முடியாது என்பதை கர்த்தர் உணர்ந்து நம்முடைய செவிகளை திறந்து நமக்கு காரியங்களை உணர்த்து வைக்கிறார். எப்பா, நீ இந்த மாதிரி பண்ணுனா நீ இந்த மாதிரி மிருக குணம் உள்ளவன் என்று நான் பார்க்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு காரியங்களை விளக்கி சொல்கிறார். அப்போ இந்த ரகசியங்களை குறித்து நாம் பார்க்கலாம். பாருங்க, சங்கீதம் 22ஆம் சங்கீதம் 13வது வசனம், பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, யாரோ ஒரு கூட்டத்தினர் இந்த சங்கீதத்தை எழுதின பரிசுத்தவானுக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் பீறி கெர்ச்சித்து சிங்கத்தை போல அவர்கள் தங்கள் வாயை திறக்கிறார்களாம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு விரோதமாக எழும்பி சண்டையிடுகிற காட்சி, கூக்குரல் இடுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 3வது வசனம், அதற்குள்ளே இருக்கிற அதன் அதிபதிகள் கெர்ச்சிக்கிற சிங்கங்கள் என்று மனுஷனை குறித்து தான் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. ஒரு மனுஷனை கர்த்தர் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல இங்கே காண்பிக்கிறார். அதாவது கெர்ச்சிக்கிற சிங்கங்கள் என்றால் கடினமான வார்த்தைகளை சொல்லி அல்லது சத்தத்தை உயர்த்தி பேசுகிற கடின இருதயம் உள்ள மனிதர்கள் என்று நாம் அர்த்தம் கொள்ள முடியும். ஏசாயா 5ஆம் அதிகாரம் 29வது வசனத்தில் அவர்கள் கெர்ச்சிப்பு சிங்கத்தின் கெர்ச்சிப்பு போல் இருக்கிறது. பாருங்க, போல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் சிங்கமும் மனுஷனும் ஒரே மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. பாலசிங்கங்களைப் போல கெர்ச்சித்து உரிமை இரையை பிடித்து தப்புவிக்கிறவன் இல்லாமல் அதை எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, சிங்கங்களுக்கு பலவிதமான தன்மைகள் உண்டு. இந்த அத்தியாயங்களிலே நாம் ஒவ்வொரு தன்மையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்க போகிற காரியம், இவர்கள் சிங்கத்தை போல கெர்ச்சிப்பார்கள், சிங்கத்தை போல உருமுவார்கள், சிங்கத்தை போல இரையை பிடிப்பார்கள், தப்புவிக்கிறவன் இல்லாமல் அதை கொண்டு போய் விடுவார்கள் என்பதை குறித்து வேதத்தினுடைய ஆழங்களிலே நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பகுதியில் நம்ம கெர்ச்சிக்கிறது என்றால் கர்ச்சனை செய்து ஒரு முழக்கமிடுவது அல்லது சத்தமிடுவது என்ற அர்த்தத்திலே நாம் எண்ணிக்கொள்ளலாம். இந்த சிங்கம் எப்படி கர்ச்சிக்குதோ அதே போல மனிதர்கள் சத்தமிடுகிறார்கள். உதாரணமாய் பாருங்களேன், யோவான் 19ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் இயேசுவை சிலுவையில் அடிக்க வேண்டும், கொல்ல வேண்டும் என்று திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள். அந்த ஜனங்களை ஏற்றி விடுவதற்கு அல்லது தூண்டி விடுவதற்கு அதை சுற்றிலும் அதிகாரிகளும் இருக்கிறார்கள். இப்போ அந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த அதிகாரியை பார்த்து சொல்லுகிறார்கள், அவர்கள் இவனை அகற்றும் சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். எப்படி ஒரு சத்தமிட்டார்கள்ங்கிற ஒரு வார்த்தையை பாருங்களேன். எப்படி ஒரு சிங்கம் ஒரு மிருக கூட்டத்திற்கு விரோதமாய் அல்லது ஒரு மிருகத்திற்கு விரோதமாய் கெர்ச்சிக்கிறதோ சத்தமிடுகிறதோ கர்ச்சனை செய்கிறதோ, அதே போல இந்த பிலாத்துக்கு முன்பாக நிற்கிற அந்த ஜனங்கள் இயேசுவை சிலுவையில் அடித்து கொல்லும் அப்படின்னு சொல்லி இந்த பிலாத்துவை பார்த்து அவர்கள் மிகுந்த சத்தமிட்டார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு சிங்கத்தினுடைய மிருக குணத்தை பிசாசு வைத்திருக்கிறான். ஆகவே மனுஷனுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி இந்த மாதிரி செய்கிறார்கள். இங்கே இயேசுவுக்கு விரோதமாகவே மனிதர்கள் எழும்பி பேசுவதை நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் சத்தமிடுகிற, முழக்கமிடுகிற, எதிர்த்து பேசுகிற ஒரு காரியம் சிங்கத்தினுடைய குணமாய் இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 57வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அப்படி போட்டு
ஸ்தேவான் என்கிற ஒரு பரிசுத்த மனுஷனை குறித்து இந்த வசனத்தில் நாம் வாசிக்க முடியும். ஸ்தேவானை அவர்கள் கொல்லுவதற்கு ஆயத்தமாகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தான், கர்த்தருடைய ஜனங்கள் தான். ஆனால் இந்த ஸ்தேவானை கொல்லுவதற்கு முன்பாக அவர்கள் பாருங்க உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டான். இந்த சிங்கத்தினுடைய குணத்தை அந்த ஆத்துமாக்களிலே அவர்களுக்கே தெரியாமல் சத்துருவாகிய பிசாசு வைத்திருக்கிறான். ஆகவே கர்த்தருடைய தாசனாய் இருக்கிற ஒரு பரிசுத்தமானை கொல்லுவதற்கு இவர்கள் சிங்கத்தை போல உரத்த சத்தமிடுகிறார்கள் என்று நாம் இந்த வசனங்கள் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். சிங்கம் எப்படி கெர்ச்சிக்கிறதோ அதே போல இந்த ஜனங்கள் கெர்ச்சிக்கிறார்கள். தப்புவிக்கிறவன் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல நம்ம பார்த்தோம்னா, ஒரு மந்தையிலே அல்லது ஒரு ஆட்டு மந்தையிலே அல்லது ஒரு காட்டு விலங்கை, மான், முயல் போன்ற காட்டு விலங்குகளை ஒரு சிங்கமானது துரத்தி அதை அப்படி போய் பிடிச்சிட்டுன்னு வைங்களேன், பிடிச்சிட்டு அது பாட்டு ராஜா மாதிரி நடந்து போகும். ஏன்னா சிங்கத்துக்கு விரோதமாய் எந்த ஒரு மனுஷனும் எழும்பி போக முடியாது. ஒருவேளை ஒரு சிங்கம் இந்த மாதிரி மான் குட்டியை அது தூக்கிட்டு போகுது, கடிச்சு தூக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் வேற யாரும் போய் அதை காப்பாற்றவும் மாட்டார்கள். அப்போ யாருமே தப்புவிக்க முடியாதபடி அந்த மான் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மரித்து விடுகிறது. அதே போலத்தான் இந்த ஜனங்களும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு விரோதமாய், மனிதர்கள் விரோதமாய், வீட்டாருக்கு விரோதமாய் எழும்பி வருவார்கள். அவருடைய சொத்துக்கள், அவருடைய ஆசீர்வாதங்கள், அந்த வீட்டில் உள்ள ஆண் பெண் முதலான ஆத்துமாக்கள் இதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அவர்கள் பாட்டு பிடிச்சு எடுத்துட்டு போவாங்க. யாரும் அவங்களை கேள்வி கேட்க முடியாது, எதிர்த்து பேச முடியாது, தட்டி கேட்க முடியாது. அவர்கள் என்ன நினைச்சாலும் இந்த குடும்பத்தின் மேலே செய்து விடுகிறார்கள். அதே போல தான் இங்கே வசனம் சொல்கிறது பாருங்களேன், பாலசிங்கங்களைப் போல ஜனங்கள் கெர்ச்சித்து உரிமை இரையை பிடித்து, அதாவது தனக்கு தேவையானது மற்றவங்க வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா அது ஆசீர்வாதங்களை இவங்க நினச்சிவாங்கன்னா அப்படியே போய் கேட்பாங்க. கேட்டுட்டு அப்படி குறைஞ்ச ரேட்டுக்கு அல்லது சும்மாகவே எடுத்து கொண்டு போய் விடுகிறார்கள். தப்புவிக்கிறவர்களே இல்லாதபடி அதை செய்து விடுகிறார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறோம். அப்போது அடுத்தவருடைய ஆசீர்வாதங்களை அப்படி யாருமே தப்புவிக்க முடியாதபடி எடுத்துக்கொண்டு போகிறது கூட ஒரு மிருகத்தினுடைய செயலாய்த்தான் காணப்படுகிறது. பாருங்கள், யாரெல்லாம் தப்புவிக்க முடியாது வேறு ஒரு கோணத்தில் நாம் பார்க்கிறோம். 2 நாளாகமும் 32ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் சனகரிப் என்கிற ஒரு ராஜா வந்து பேசுகிறார். சனகரிப் என்கிற ஒரு ராஜாவை சேர்ந்த அதிகாரிகள்லாம் வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அவர்கள் அந்த தேசத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பல தேசங்களை அவர்கள் போர் புரிந்து கொன்று குவித்து கொண்டே வருகிறார்கள். இங்கே வந்து அதே ப்ராக்டிஸில் பேசுகிறாங்க. கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிறாங்க. பாருங்களேன், அந்த தேசங்களுடைய ஜாதிகளின் தேவர்கள் அவர்கள் தேசத்தை நம்முடைய கைக்கு தப்புவிக்க அவர்களுக்கு பலன் இருந்ததோ அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக கேட்குறாங்க. பல தேசத்தினுடைய ஜாதிகளை கொன்று குவித்து வந்திருக்கிறார்கள், ஜெயித்து வந்திருக்கிறார்கள். அந்த தேசத்தில் ஜனங்களுக்கு தேவர்கள் உண்டு, தெய்வங்கள் உண்டு. ஆனால் இந்த ராஜாவினுடைய கைகளுக்கு அந்த தேவர்கள் என்ன செய்யலை, தப்புவிக்க முடியலை அப்படி சொல்லி அவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். 2 நாளாகமும் 32:15 ஜாதியின் தேவனும் எந்த ராஜ்யத்தின் தேவனும் தன் ஜனத்தை என் கைக்கும் என் பிதாக்களின் கைக்கும் தப்புவிக்க கூடாது இருந்ததுன்னு சொல்லி. அப்போ இந்த தப்புவிக்க கூடாது இருந்த வகையில் நம்ம சில விக்கிரகங்கள், தேசங்களின் தேவன், கர்த்தரை தவிர மற்ற எந்த தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம மீனிங்கில் எடுக்க முடியும். அவைகள் ஏகமாய் குனிந்து பணியும், சுமைகளை அவைகள் தப்புவிக்க மாட்டாது, அவைகள் தாமே சிறைப்பட்டு போகும் என்றும் கர்த்தர் இந்த அந்நிய தெய்வர்களை குறித்து வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, 2வது காரியம், எப்படி ஒரு தேவன், ஜாதியின் தேவன், ஜனத்தின் தேவன் தப்புவிக்க மாட்டாதோ அதே போல வெள்ளியும் பொன்னும் நம்முடைய கர்த்தருக்குடைய உக்கிரத்தின் நாளிலே நம்ம என்ன செய்ய முடியாது, தப்புவிக்க மாட்டாது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். செப்பனியா 1:18 கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது அப்படின்னு இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். 3வது, மனிதர்கள் தப்புவிக்க மாட்டாங்களாம் கர்த்தருக்கு முன்பாக. எசேக்கியேல் 14:18 வசனத்தில் அந்த 3 புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் தங்களை மாத்திரம் தப்புவார்களே அன்றி குமாரரையாகிலும் தங்கள் குமாரத்திகளையாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் சொல்லி அந்த வசனத்தில் கர்த்தர் தம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறார். அப்போ மனிதர்கள் தப்புவிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வசனத்தில் பார்க்கிறோம். அப்போது இந்த மாதிரி சிங்க குணம் உள்ள ஜனங்கள் தாங்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படி செய்து முடிக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் தான் தப்புவிக்க வல்லவர். தானியேல் 6:27 அவரே தப்புவிக்கிறவரும் அப்படின்னு சொல்லி போடுற. தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவர் அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு ஒரு நாமத்தையே சூட்டுகிறதை நம்ம பார்க்கலாம். 3வது ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 34:29 வசனத்தில் யாக்கோபின் குமாரர் அங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், ஒரு பெரிய தேசம், அந்த தேசத்திற்குள்ளே போய் அந்த விருத்த சேதனத்தின் நிமித்தமாய் அவர்கள் ஓய்வு எடுத்து கொண்டு இருக்கிற அந்த நாட்களிலே
போய் அந்த ஆண்களை எல்லாம் கொன்றுவிட்டு அவளுடைய எல்லா தட்டுமுட்டுகள் பாத்திர பண்டங்கள்லாம் எடுத்துக்கொண்டு அவருடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைப்பிடித்து வீட்டில் இருந்த எல்லாத்தையும் கொள்ளையிட்டார்கள் சொல்லி போட்டு. அப்போ இந்த மாதிரி அவங்க செய்ததை யாருமே தட்டி கேட்க முடியல. அவங்க என்னெல்லாம் விருப்பப்பட்டாங்களோ அவ்வளோத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தார்களாம். எரேமியா 52:17 கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து வெண்கல தூண்களையும் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஆதாரங்களையும் வெண்கல கடல் தொட்டியையும் கல்தேயர் உடைத்து போட்டு அவைகளின் வெண்கலத்தை எல்லாம் பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போனார்கள் சொல்லி போட்டு. அப்போ இந்த கல்தையர் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளே புகுந்து எல்லாவற்றையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா தங்கம் வெள்ளி இந்த மாதிரி வெண்கலம் எல்லாத்தையும் எடுத்துட்டு நினைச்சாங்களாம், எடுத்துக்கொண்டு போகிறாங்க. அவங்களையும் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. தானியேல் 1:2 சொல்கிறது, அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை சினையார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோயிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள்ளே வைத்தான் என்று அந்த வசனத்தை பாருங்களேன். இந்த ராஜாவும் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள போய் நிறைய பாத்திரங்கள் வெள்ளி பொன்னால் ஆன பாத்திரங்கள்லாம் எடுத்துக்கொண்டு போய் தன் தேசத்தில் கொண்டு போய் தன்னுடைய தேவனுக்கு முன்பாய் கொண்டு வைத்தானாம். இந்த ராஜாவையும் யாரும் தட்டி கேட்க முடியல. தப்பு வைப்பார் இல்லாமல் கொண்டு போய் விடுகிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த சிங்கத்தினுடைய குணம் உள்ளவர்கள் தப்புவிக்க ஆள் இல்லாதபடி எல்லா காரியங்களையும் செய்து விடுவார்கள். தங்கள் இஷ்டத்துக்கு போவாங்க, தங்கள் இஷ்டப்படி செய்வாங்க. அவங்களை யாருமே தட்டி கேட்க முடியாது. அவர்களுடைய சத்தம் கெர்ச்சிக்கிற சத்தத்தை போல இருக்கும். இதுதான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சிங்கங்களுடைய மற்ற பண்புகளை குறித்து நாம் வரும் நாட்களிலே பார்க்கலாம். கர்த்தர் மாத்திரம் நம்முடைய இருதயத்திலே நம்முடைய ஆத்துமாவிலே தம்முடைய வார்த்தையின் மூலமாய் இடைப்பட்டு கொண்டே இருப்பாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்கை உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் சோதித்து பார்க்கிறோம். ஒருவேளை நாங்கள் மற்றவர்களுக்கு விரோதமாய் வாயை திறந்து ஒரு சிங்கத்தை போல சத்தமிட்டு கெர்ச்சிக்கிறோமோ, மற்றவர்களுடைய காரியங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோமோ, யாராவது எங்களை எதிர்ப்பதற்கே ஆள் இல்லை, அவ்வளவு பலமுள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, ஆண்டவரே எங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கிறோம். தேவனே, நாங்கள் இந்த மிருக குணத்திற்கு அடிமை உள்ளவர்களாய் மாறாதபடி, இந்த மிருக குணம் எங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா, சிங்கத்தினுடைய கெர்ச்சிக்கிற தன்மை எங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா, கர்த்தாவே நாங்கள் தெய்வ சமூகத்திலே அதை அறிக்கை செய்கிறோம். இந்த கெர்ச்சிக்கிற சிங்கத்தினுடைய தன்மை எங்களை விட்டு அகன்று போகட்டும். இந்த மிருக குணமும் மிருக இருதயமும் எங்களை விட்டு மாறி, தேவனே உம்முடைய சாயலும் உம்முடைய குணமும் உம்முடைய இருதயமும் எங்களுக்கு தரப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த சிங்கத்தினுடைய காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தும், எங்களோட பேசும், நாங்கள் ஞானம் அடையும்படி காத்திருக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எங்களோட பேசின அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி எல்லா கன மகிமை நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.